வணக்கம். ஆழ்மனதின் அற்புத சக்தியில் உங்கள் ஆழ்மனம் எப்படி இயங்குகிறது அப்படின்னு பார்ட் 1 கண்டினியூஷன் தான் நம்ம இப்போ பார்ட் 2 பார்க்க போகிறோம். ஒரே தூண்டுதலில் பல்வேறுபட்ட மக்களிடமிருந்து பல்வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்வது மிகவும் அவசியம். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர்கள் வேறுபட்ட ஆழ்மன பக்குவத்தையும் நம்பிக்கையும் கொண்டிருப்பது தான். சக பயணிகளுக்கு பதிலாக கப்பற்குழுவில் உள்ள ஒருவரிடம் போய், உங்களுக்கு உடம்பு சரியில்லை போல் தோன்றுது, உங்களுக்கு கூடவா கடற்பயணம் ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாலுமியினுடைய மனப்போக்கை பொறுத்து ஒன்று உங்களுடைய சுவாரஸ்யமற்ற நகைச்சுவையை பார்த்து சிரிப்பாங்க, இல்லைன்னா உங்களை அங்கேருந்து துரத்துவாங்க. உங்களுடைய தூண்டுதல் அவர் மீது எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா, கடற்பயணத்தினால் ஏற்படும் உடல் உபாதைகளை அவர் தன் மனதில் தன் எதிர்ப்பு சக்தியோடு தொடர்பு படுத்தி வச்சுருப்பாங்க. எனவே அவருக்கு பயமோ கவலையோ ஏற்படாது. அதுக்கு பதிலாக சுய நம்பிக்கை தான் வரும். நம்ம அகராதிப்படி பார்த்தோம்னா, தூண்டுதல் அப்படின்றது ஒருடைய மனதில் ஏதோ ஒன்றை விதைக்கும் ஒரு செயல். ஒரு தூண்டுதலானது வெளிமனத்தின் விருப்பமின்றி தன்னிச்சையாக ஆழ்மனதின் தன்னை பதித்து கொள்ளாது. தூண்டுதலை நிராகரிக்கக்கூடிய சக்தி வெளிமனத்துக்கு உண்டு. அந்த மாலுமிக்கு தன் தடுப்பாற்றல் மீது முழு நம்பிக்கை இருந்ததுனால அந்த எதிர்மறை தூண்டுதலுக்கு அவர் மனதில் பயத்தை விளைவிக்கக்கூடிய சக்தி அங்கே இருக்கல. ஆனால் உங்கள் சக பயணி ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு விடுவோமோ என்று கவலை கொண்டிருந்தார். அதனால் உங்கள் தூண்டுதலால் அவர் மீது ஆதிக்கம் செலுத்த முடிந்தது. நம் எல்லோரிடத்திலும் நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட பயம், நம்பிக்கை, அபிப்பிராயங்கள்லாம் இருக்குது. அந்த ஊகங்கள் நம்முடைய வாழ்வை கட்டுப்படுத்தி இயக்குது. தூண்டுதலுக்குன்னே தனிப்பட்ட ஆற்றல் எதுவுமே கிடையாது. நீங்கள் அதை மனதார ஏற்றுக்கொள்ளும் போது தான் அதற்கு வலுவேற்றுகிறது. அந்த கணத்தில் தான் உங்கள் ஆழ்மனதின் சக்திகள் தூண்டுதலின் இயல்பிற்கேற்ப செயல்பட துவங்குது. அவர் தன் கையை எப்படி இழந்தார் அப்படின்ற தலைப்பில் நான் நிறுவியிருந்த லண்டன் ட்ரூத் ஃபோரத்தின் சார்பில் பல வருடங்களாக கெக்ஸ்டன் ஹாலில் நான் தொடர்ந்து சொற்பொழிவு நிகழ்த்தி வருகிறேன். இது ஒரு கதை. முடக்குவாதத்தாலும் தோலழற்சி நோய் ஒன்றாலும் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு இளம்பெண்ணின் தந்தையை பற்றி அதன் இயக்குனர் டாக்டர் எவலின் ஃப்ளீட் அப்படின்றவர் சொல்கிறார். அவர்கள் பலவிதமான சிகிச்சைகளை முயற்சி செய்து பார்த்துருக்காங்க. ஆனாலும் மருத்துவர்கள் மேற்கொண்ட எந்த ஒரு சிகிச்சையும் அவருக்கு பலனளிக்கலை. அந்த பெண்ணின் தந்தை கிட்டத்தட்ட நம்பிக்கை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். என் மகள் குணமாகி நல்ல நிலைக்கு திரும்ப முடியும் என்றால் அதற்காக நான் என் வலது கையை இழக்கவும் தயார் அப்படின்னு தனக்கு தானேயும் தன் நண்பர்களிடத்திலே மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருந்தார். டாக்டர் எவலின் ஃப்ளீட்டின் கூற்றுப்படி ஒரு நாள் அந்த பெண்ணின் குடும்பத்தார் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுடைய கார் எதிரே வந்த வாகனத்துடன் நேருக்கு நேர் மோதியது. அப்பெண்ணின் தகப்பனார் வலது கரம் அவருடைய தோள்பட்டையிலிருந்து துண்டிக்கப்பட்டது. அதற்காக சிகிச்சை மேற்கொண்டு மருத்துவமனையை விட்டு வெளியேறியவுடன் தன் மகளின் தோலழற்சி நோயும் முடக்குவாதம் முற்றிலுமாக மறைந்து விட்டிருப்பதை கண்டறிந்தார். உங்களை எல்லா வழிகளிலும் குணமாக்கும், ஆசீர்வாதிக்கும், ஊக்கப்படுத்தும், உற்சாகமூட்டும் தூண்டுதல்களை மட்டும்தான் நீங்கள் உங்கள் ஆழ்மனத்துக்கு கொடுக்கணும். அதில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை நீங்கள் உண்மையிலே சொல்கிறீங்களா அல்லது விளையாட்டிற்காக அப்படி சொன்னீங்களா என்று புரிந்து கொள்ள முடியாது. அது நீங்கள் சொல்வதை வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே அதை ஏற்றுக்கொள்ளும். தற்தூண்டுதல் பயத்தை போக்குகிறது. தற்தூண்டுதல் என்றது ஏதாவது ஒரு விஷயத்தை தீர்மானமாகவும் திட்டவட்டமாகவும் தனக்குத்தானே தீவிரத்துடன் சொல்லிக் கொள்வது. எந்த ஒரு கருவியையும் போல தற்தூண்டுதலும் தவறான முறையில் பிரயோகிக்கப்பட்டால், அது தீங்கு விளைவிக்கும் முறையாக பயன்படுத்தப்பட்டால் அது அதிக அளவு நன்மை தரும். ஜேனட் என்பவர் திறமை வாய்ந்த ஒரு இளம் பாடகி. ஒரு ஓப்பரா தயாரிப்பில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான குரல் தேர்வுக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். ஜேனட்டிற்கு அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற தனியாத ஆசை இருந்தாலும் அது குறித்து ஏகப்பட்ட பயமும் அவரை பிடித்து ஆட்டியது.
பயம் அதிகமாக இருந்துச்சு. ஏற்கனவே 3 முறை வேறு சில இயக்குநர்களிடத்தில் பாடி காட்டிய போது மிகவும் பரிதாபமாக தோற்று போயிருந்தார். அதனால் தோல்வி பயம் குறித்த பயமே அதற்கு காரணம். அவருக்கு வசீகரமான குரல் இருந்தபோதும் அதற்கு பாடுவதற்கான சரியான நேரம் வரும்போது என் குரல் மிகவும் கொடுமையாக இருக்கும், எனக்கு அந்த கதாபாத்திரம் ஒருபோதும் கிடைக்காது, அவங்களுக்கு என்னை பிடிக்காது, இத்தகைய குரலை வைத்துக்கொண்டு பாட முயற்சிப்பதற்கு எனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் வியப்பார்கள். நான் ஒரு குரல் தேர்வுக்கு போவேன், ஆனால் நிச்சயமாக தோற்றுடுவேன் அப்படின்னு எனக்கு தெரியும் என்று தனக்கு தானே கூறிட்டு வந்தார். இந்த எதிர்மறையான தற்தூண்டுதல்கள் அவரது ஆழ்மனம் அவரது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டது. அது அவற்றை உருவாக்கி அவருடைய அனுபவங்களுக்கான வேலையில் ஈடுபட்டுச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னிச்சையற்ற தற்தூண்டுதல் அவருடைய பயங்கள் உள்ளார்த்தத்தையும் உணர்ச்சி பூர்வமானவையாகவும் மாறி அவருடைய யதார்த்தமாக மாறிவிட்டு இருந்துச்சு. இது எதிர்மறையான தற்தூண்டுதல்களை நேர்மறையான தற்தூண்டுதல் மூலம் எதிர்கொண்டு அந்த இளம் பாடகி என்ன பண்ணாங்கன்னா, தன் எதிர்மறையான தற்தூண்டுதல்கள் விடுபட்டாங்க. இவர் செய்தது இதுதான். என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நாள்தோறும் 3 முறை அவர் ஒரு அமைதியான அறைக்கு தனியாக போயிடுவாங்க. ஒரு சாய்வு நாற்காலியில் வசதியாக உட்காந்துட்டு தனது உடலை தளர்த்தி கண்களை மூடி தன்னால் முடிந்த வரைக்கும் தனது உடலையும் மனதையும் இல்லாமல் இருக்குமாறு அமைதிப்படுத்திடுவாங்க. உடலின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி அதனை அமைதியாக்குவது மனதை அமைதிப்படுத்த உதவும். அதனால் இந்த தூண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதற்கான மனதின் திறன் அதிகரிக்கும். பயம் குறித்த தூண்டுதல்களை முறியடிக்க அவர், நான் மிகவும் அழகாக பாடுகிறேன், நான் அமைதியாகவும் உறுதியாகவும் சாந்தமாகவும் இருக்கிறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு. அவர் தனியாக அந்த அறைக்கு போய் இதனை மெதுவாகவும் அமைதியாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் 5 to 10 முறை சொல்கிறாரு. இவ்வாறு ஒரு நாளைக்கு 3 முறையும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி 1 முறையும் சொல்கிறாரு. ஒரு வாரத்துக்கு பிறகு அவர் முழு அமைதியும் உறுதியும் பெற்றிருக்கார். அவரது எதிர்காலத்தை நிர்ணயிக்கவிருந்த குரல் தேர்வு நாளன்று அவர் மிகவும் பிரமாதமாக பாடியதுனால அக்கதாபாத்திரத்தில் நடிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அவர் தனது நினைவை திரும்ப பெற்றது எப்படி அப்படின்னா, 75 வயது மூதாட்டி ஒருவர் தன்னுடைய நினைவாற்றல் திறன் குறித்து மிகவும் பெருமையாக இருந்தது அவங்களுக்கு. எல்லோரையும் போல சில சமயங்களில் அவர் சிலவற்றை மறக்கிறது உண்டு. ஆனால் அதை பற்றி பெரிதாக அவருக்கு கவலைப்படலை. இருந்தாலும் வயது ஆக ஆக அவர் தனக்கு மறதி ஏற்பட்ட சந்தர்ப்பங்களை கவனித்து அது குறித்து கவலைப்பட துவங்கிட்டார். ஒவ்வொரு முறை அவர் எதையாவது மறந்த போதும் என் வயது காரணமாக எனக்கு ஞாபக மறதி ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இந்த எதிர்மறை தூண்டுதலால் மற்றவர்களின் பெயர்களையும் நிகழ்வுகளையும் அவர் மேலும் மேலும் மறக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட நம்பிக்கையை இழக்கும் அளவுக்கு இழக்கும் நிலைக்கு வந்தார். பின்னாடி அதிர்ஷ்டவசமாக தன்னைத்தானே எவ்வளவு சீரழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றத உணர்ந்துக்கிட்டார். உங்களுடைய நிலைமையை தன்னுடைய நிலைமையை மாற்றுறதுக்கு முடிவு செய்தார். நான் என் நினைவை இழக்கிறேன் அப்படின்னு நினைக்க தூண்டப்படும் ஒவ்வொரு முறையும் அவர் தன் சிந்தனையை அங்கேயே நிறுத்திடுவார். அதோடு நம் எண்ண போக்கையும் வலுக்கட்டாயமாக மாற்றுவார். நாள்தோறும் பல முறை நேர்மறையான தற்தூண்டுதல்களை பற்றி செஞ்சாங்க. அவர் தனக்குத்தானே இவ்வாறு சொல்லிட்டாங்க. இன்று முதல் எல்லா விதத்திலும் என் நினைவு மேம்படுகிறது. ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்திலும் எனக்கு தேவைப்படும் அனைத்தும் என் ஞாபகத்தில் இருக்குது. எனக்கு கிடைக்கும் எண்ணப்பதிவுகள் தெளிவாகவும் நிச்சயமாகவும் இருக்கும். நான் அவற்றை எளிதாக நினைவில் இருத்தி கொள்வேன். நான் எவற்றையெல்லாம் நினைவு கூற விரும்புகிறேனோ அவையெல்லாம் சரியான முறையில் என் மனதில் சேரும். நான் ஒவ்வொரு நாளும் வேகமாக முன்னேறுகிறேன். வெகு விரைவில் இதுவரை இல்லாதளவு என் நினைவு மேம்பாடு பெறும் அப்படின்னு 3 வாரங்களுக்கு பிறகு அவருடைய ஞாபக சக்தி நல்ல நிலைக்கு திரும்புது. இந்த மாதிரி தினமும் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கும்போது அவருடைய ஞாபக சக்தி முன்னேற்றத்தில் அவருக்கு முன்னேறுவது தெரிந்தது. அவர் தனது மோசமான கோபத்திலிருந்து விடுபட்டது எப்படி? இப்போது தன்னுடைய திருமணத்திலும் வேலையிலும் பெரும் பிரச்சனைக்கு உள்ளாகியிருந்த ஒருவர் என்னிடம் ஆலோசனை பெறுவதற்காக வந்தார். தொடர் எரிச்சலும் மோசமான கோபமும் UK பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி இருந்தன. அவர் தன்னிடம் இருந்த இந்த பிரச்சனையை பற்றி நல்லாவே அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஆனால் யாரேனும் அது குறித்து அவரிடம்
ஆரம்பித்தாக்கா உடனே கோபத்தில் வெடிப்பார். எல்லோரும் அவரை குறிவைப்பதாகவும் அவர்களிடமிருந்து தன்னை அவர் காப்பாற்றி கொள்ள வேண்டியிருப்பதாகவும் தொடர்ந்து தனக்குத்தானே அதை சொல்லிகிட்டே வந்தார். இந்த எதிர்மறையான தற்தூண்டுதலை எதிர்க்கிறதுக்கு நேர்மறையான தற்தூண்டல்களை பயன்படுத்துமாறு நான் அவருக்கு அறிவுரை சொன்னேன். காலையிலும் மதிய வேளையிலும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு பலமுறை அவர் தனக்குத்தானே இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கணத்திலிருந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மலர்ச்சியுமே என் மனதின் இயல்புகளாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நான் அதிக அன்புக்குரியவனாகவும் புரிதலுக்குரியவனாகவும் ஆகி வருகிறேன். என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நான் மலர்ச்சி மற்றும் நல்லெண்ணத்தின் மையமாக திகழ்ந்து அவர்களிடத்தில் என் நல்லுணர்வுகளை பரப்புவேன். இந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான மலர்ச்சியான மனநிலை இப்போது என் இயல்பான இயற்கையான மனநிலையாக ஆகி வருகின்றது. நான் அதற்கு என்றும் நன்றியுடையவனாக இருக்கிறேன் அப்படின்னு டெய்லி சொல்கிறார். ஒரு மாதம் கழித்து அவருடைய மனைவியும் அவருடைய சக தொழிலாளர்களும் அவர் பழகுவதற்கு எளியவராகவும் ஏற்றவராகவும் மாறியது பற்றி வியந்து பாராட்டுறாங்க. புறத்தூண்டுதல் குறித்து சில கருத்துக்கள் என்னென்னு பார்க்கலாமா? இப்போது புறத்தூண்டுதல் என்னும் சொல்லுக்கு மற்றவர்களிடமிருந்து வரும் தூண்டுதல்கள் அப்படின்னு பொருள். எல்லா காலங்களிலும் உலகின் ஒவ்வொரு பகுதியிலையும் தூண்டுதல் சக்தியானது மனித குலத்தின் வாழ்விலையும் சரி எண்ணத்திலையும் சரி பெரும் பங்காற்றி வந்திருக்கு. அரசியல் சார்புகளும் சமய நம்பிக்கைகளும் கலாச்சார பழக்க வழக்கங்களும் புறத்தூண்டுதல் மூலம் மக்களுடைய மனங்களில் ஆழ பதிவதால் தான் காலகாலத்திற்கும் இவை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. நம்மை ஒழுங்குபடுத்தி கொள்வதற்கும் கட்டுப்படுத்தி கொள்வதற்கும் தூண்டுதலை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் மனதின் விதிகள் குறித்து புரிதல் இல்லாத மக்களை கட்டுப்படுத்தி நம் கட்டளைகளுக்கு அவங்கள அடிபணிய வைப்பதற்கும் தூண்டுதல்களை பயன்படுத்தலாம். ஆக்கப்பூர்வமான கோணத்தில் பார்த்தோன்னா தூண்டுதல் ஒரு வியத்தகு கருவி. அதன் எதிர்மறை விளைவுகள் குறித்த கண்ணோட்டத்தில் பார்த்தோன்னா மனதின் செயல்விடை அமைப்புகளிலே மிகவும் மோசமானது, அழிவு நிலைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்றாகவும் அது விளங்குகிறது. அப்படி நிகழும்போது அது துயரம், தோல்வி, துன்பம், உடல்நலக்குறைவு, பேரழிவு ஆகிய விளைவுகளை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கும். நீங்கள் இவற்றில் ஏதேனும் ஒன்றை ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் பிறந்த நாள் முதல்ல எதிர்மறையான தூண்டுதல்களால் தொடர்ந்து தாக்கப்பட்டு வந்துட்டே இருக்கோம். அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்பது தெரியாததால் நம்மை அறியாமலேயே அவற்றை நாம் ஏற்றுக்கொண்டு அவற்றை நம் வாழ்வின் அனுபவங்களாக வரவழைத்து கொண்டிருக்கோம். எதிர்மறையான தூண்டுதல்களுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். உன்னால் முடியாது, நீ உருப்பட போகிறதில்ல, நீ அதை செய்யக்கூடாது, நீ தோற்று போவாய், உனக்கு சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை, நீ முற்றிலும் தவறானவன், அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, உலகம் மிகவும் தரங்கெட்டு போய் கொண்டிருக்கிறது, என்ன பிரயோஜனம், யாருக்கு இதை பற்றி கவலை இல்லை, இவ்வளவு கடினமாக முயற்சிப்பது வீண், இதை செய்வதற்கு உனக்கு மிகவும் வயதாகிவிட்டது, எல்லாம் நாளுக்கு நாள் மோசமாயிட்டே இருக்குது, வாழ்க்கை இயந்திரமாக ஆகிவிட்டது, உன்னால் ஜெயிக்க முடியாது, ஜாக்கிரதையாயிரு, ஏதாவது பயங்கர வியாதி தொற்றிக்கொள்ளலாம், ஒரு ஜீவனை கூட நம்புவதற்கில்லை. இந்த மாதிரி இத்தகைய புற தூண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் இவற்றை உண்மையாக்குவதில் நீங்களும் இணைந்து பங்கு கொள்கிறீங்க. அதனால் குழந்தையாக இருந்தபோது உங்களுக்கு வேண்டியவர்கள் ஏற்படுத்திய புற தூண்டுதல்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் வயது வந்தவர் என்ற முறையில் உங்களால் சுயமாக தேர்ந்தெடுக்க முடியும். கடந்த காலத்தில் உங்கள் மீது திணிக்கப்பட்ட எதிர்மறையான கருத்துக்களை ஆக்கப்பூர்வமான தற்தூண்டுதல் என்னும் மறுசீரமைப்பு சிகிச்சை மூலம் மாற்றிவிட முடியும். இதற்கான முதற்படி உங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் புறத்தூண்டுதல் குறித்த விழிப்புணர்வு பெறது தான். இதை ஆராயாமல் அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அவை உங்களது தனிப்பட்ட வாழ்விலையும் சமூக வாழ்விலையும் தோல்வியை ஏற்படுத்தும் நடத்தைகளுக்கான அடித்தளமாக உருவாகிடும். எதிர்மறையான வார்த்தைகளால் பதப்படுத்தப்பட்டிருக்கும் உங்கள் மனம் உங்களுடைய வாழ்க்கை பாதை உருக்குலைந்து நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்குவதை சிரமமாக்கிடும். சில சமயங்களில் இயலாத காரியமாகவும் ஆகிடும். இதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரே வழி ஆக்கப்பூர்வமான நம்மளுடைய தற்தூண்டுதல் தான். எதிர்மறையான தூண்டுதல்களை உங்களால் எதிர்த்து போராட முடியும் அப்படின்ற தலைப்பை பார்க்கலாம். இப்போது செய்தித்தாள்களை புரட்டி பாருங்கள், இல்லைனா தொலைக்காட்சி ஒளிபரப்பாக்கும் செய்திகளை பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பயம், கவலை, பயனின்மை, மனக்கலக்கம்,
அதுக்கப்புறமா வந்து வரவிருக்கும் பேரழிவு, இதை பற்றி விதைகளையே விதைக்கக்கூடிய ஏராளமான செய்திகளை நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கலாம். அவையெல்லாம் பார்த்து கேட்டு உங்கள் மனதில் அதை உள்வாங்கினீங்கன்னா அந்த அச்சுறுத்தும் எண்ணங்கள் வாழ்வின் மீது உங்களுக்குள்ள ஒரு பிடிப்பை வேரோடு பிடுங்கி எரிஞ்சிடும். அதனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை அப்படின்றத புரிஞ்சிட்டு நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான பல வழிகள் உங்கள் முன்னாடி தோன்றும். உங்கள் ஆழ் மனதிற்கு ஆக்கப்பூர்வமான தற்தூண்டுதல்களை அளிக்கிறதன் மூலமாக இந்த அழிவு பூர்வமான கருத்துக்களை வந்து எதிர்கொண்டு வெற்றி நீங்கள் பெறலாம். மற்றவர்கள் வந்து சீராக உங்களை நோக்கி செலுத்தப்படும் எதிர்மறையான தூண்டுதல்களை வந்து நல்லா கவனிங்க. நீங்கள் அழிவுபூர்வமான தூண்டுதல்களின் தயவில் வாழ வேண்டிய கட்டாயம் கிடையாது. இத்தூண்டுதல்களால் நாம் எல்லோரும் நம் குழந்தை பருவத்திலும் வாலிப பருவத்திலும் அதற்கு பின்னும் வரும் பெரும் கஷ்டங்களை அனுபவிச்சிட்ருக்கோம். உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்தா பெற்றோர்களும் நண்பர்களும் உறவினர்களும் ஆசிரியர்களும் சக மனிதர்களும் எதிர்மறை தூண்டுதலுக்கான பிரச்சாரத்தில் எத்தகைய பங்காற்றி இருக்காங்க அப்படின்றத நீங்கள் எளிதில் நினைவுக்கு கொண்டு வரலாம். உங்களுக்கு கூறப்பட்டவற்றை ஊன்றி கவனிச்சிங்கன்னா அதில் ஊடாக தொக்கி நிற்கும் அர்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதில் ஒரு விதமான பிரச்சாரம் என்பதற்கு மேல் வேறொன்றும் இல்லை என்பதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்குள்ள பயத்தை விதைத்து அதன் மூலம் உங்களை கட்டுப்படுத்துவதே அதன் உள்ளார்ந்த நோக்கமாக இன்னும் இருந்து வருகிறது. இந்த புற தூண்டுதல் முறை ஒவ்வொரு வீட்டிலையும், அலுவலகத்திலையும், தொழிற்சாலையிலையும், கேளிக்கை விடுதியிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அறிந்து செய்கிறார்களோ இல்லையோ, மக்கள் உங்களை நோக்கி ஏதும் பல தூண்டுதல்கள் அவர்களுக்கு பலன் தரும் வழியில் உங்களை சிந்திக்க வைப்பதற்கும் உணர வைப்பதற்கும் செயலாற்ற வைப்பதற்கும் குறிவைக்கப்பட்டது தான் அது. தூண்டுதல் ஒரு மனிதனை எவ்வாறு கொன்றது? என்னுடைய தூரத்து சொந்தக்காரர் ஒருவர் படிக்கல் மூலம் குறி சொல்லும் ஒரு பிரபலமான பெண்மணியை சந்திப்பதற்காக இந்தியாவுக்கு போகிறார். அப்பெண் என் உறவினரின் இதயம் மோசமான நிலையில் இருப்பதால் அடுத்த அமாவாசைக்குள் அவர் இறந்துடுவார் அப்படின்றது கணித்தாள். என் உறவினர் பயத்தில் உறைந்து போகிறார். அவர் தன் குடும்பத்தார் ஒவ்வொருவரையும் அழைத்த கணிப்பை பற்றி சொல்கிறார். உன் உயில் சரிவர உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள அவர் தனது வக்கீலை வந்து சந்திக்கிறார். நான் அவரை அந்த எதிர்மறை எண்ணத்திலிருந்து விடுவிக்க முயற்சித்த போது கண்ணுக்கு புலப்படாத வியத்தகு சக்திகள் பெண்மணிக்கிட்ட இருக்கிறதாகவும் அச்சக்திகளை கொண்டு அவரால் தன்னை நாடி வருபவர்களுக்கு நல்லது செய்யவோ தீங்கிழைக்கவோ முடியும் என்று அவர் என்னிடம் சொன்னார். அதை அவர் ஆழமாகவும் நம்பவும் செஞ்சார். அமாவாசை நெருங்க நெருங்க அவர் அதிகமாக தன்னை தனிமைக்கு உட்படுத்தி கொண்டார். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இம்மனிதர் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் திடமாகவும் இருந்தார். இப்பொழுது ஒன்றும் செய்ய இயலாதவராக ஆகிவிட்டார். கணிக்கப்பட்ட நாளன்று அவர் மாரடைப்பால் காலமானார். தானே தன் சாவுக்கு காரணம் என்பது தெரியாமலேயே அவர் இறந்து போயிட்டார். நம்ம கூட இருக்கவங்கள எத்தனை பேருக்கு இது போன்ற கதைகளை கேள்விப்பட்டு நம் கட்டுப்பாட்டை மீறிய மாய சக்திகள் இவ்வுலகம் முழுவதும் உள்ளன அப்படின்ற எண்ணத்தால் சற்று நடுங்கி இருக்கிறோம். ஆம், இவ்வுலகம் முழுவதிலும் சக்திகள் இருக்குது. ஆனால் அவை மாயையானவையே அல்லது அடங்காதவையோ அல்ல. மேற்குறிப்பிட்ட நபர் ஒரு சக்தி மிக்க தூண்டுதலை தன் ஆழ் மனதுக்குள்ளே புக அனுமதித்ததன் மூலம்தான் தன்னைத்தானே கொன்றுவிட்டார். அவர் குறிகாரியின் சக்திகள் மீது அபார நம்பிக்கை வைத்திருந்தார். ஆனால் அப்பெண்ணின் கணிப்பை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டார். அதனால தான் அவர் மாரடைப்பால் இறந்தார். நம் ஆழ்மனம் எவ்வாறு வேலை செய்கிறது என்று நாம் கொண்டுள்ள புரிதலோடு இந்நிகழ்ச்சியை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். ஒரு மனிதன் அவனுடைய பகுத்தறியும் வெளிமனம் எவற்றையெல்லாம் நம்புகிறதோ அவனது ஆழ்மனம் அவற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவற்றை நடைமுறைப்படுத்தும். என் உறவினர் அக்குறி சொல்பவரிடத்தில் சென்றபோது எளிதில் தூண்டப்படக்கூடிய நிலையில் இருந்தார். அப்பெண் ஒரு எதிர்மறையான தூண்டுதலை அவருக்கு கொடுத்தாள். அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். பயத்தால் உறைந்து போனார். தான் அடுத்த அமாவாசைக்குள் இறந்து விடுவோம் என்ற உறுதியான எண்ணத்தை தொடர்ந்து அசை போட்டு கொண்டே இருந்தார். இதை பற்றி எல்லோரிடத்திலும் வந்து சொன்னார். தனது முடிவுக்கு தயாரானார். அவருடைய ஆழ்மனதால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவரது பயமும் இறப்பு குறித்த எதிர்பார்ப்பும் தான் அவருடைய மரணத்தை வந்து தோற்றுவித்தது. அவருடைய மரணத்தை கணித்த பெண்ணுக்கு
தெருவோரம் கிடக்கும் கல்லுக்கும் மண்ணுக்கும் இருக்கும் சக்தியை விட அதிகமான சக்தி ஒன்றும் இல்லை. அவளுடைய தூண்டுதல் மட்டுமே அவர் கணித்த மரணத்தை நிகழ்த்தும் சக்தி கொண்டிருக்கல. அவர் தன் மனதின் விதிகளை அறிந்திருப்பாரே ஆனால் அவளது எதிர்மறையான தூண்டுதலை அவர் முற்றிலுமாக நிராகரித்திருப்பார். அவளது வார்த்தைகளுக்கு எவ்வித மதிப்பும் கொடுத்திருக்க மாட்டார். தன்னுடைய எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் மட்டுமே தான் கட்டுப்படுத்தப்பட்டு வழிநடத்தப்படுகிறோம் அப்படின்ற பாதுகாப்பான அறிவோடு அவர் தன் வாழ்க்கையை கணித்து கொண்டிருந்திருப்பார். அக்குறிகாரியின் கணிப்பு பீரங்கியை நோக்கி எறியப்பட்ட ஒரு ரப்பர் பந்து போல இருந்துச்சு. தனக்கு எந்த தீங்கு ஏற்படாத வண்ணம் அவளுடைய தூண்டுதலை ஆற்றலிழக்க செய்து அதை காணாமல் போக செய்திருக்க முடியும். அதற்கு மாறாக தன்னுடைய மனதின் விதிகள் குறித்த அறிவின்மையாலும் விழிப்புணர்வின்மையாலும் அத்தூண்டுதல் தன்னை கொல்ல அவர் அனுமதித்து விட்டார். புற தூண்டுதலுக்கு சுயமாக உங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் சக்தி ஏதும் கிடையாது. அவற்றிற்கு கிடைக்கும் சக்தியெல்லாம் உங்கள் எண்ணத்தின் மூலம் அவற்றிற்கு நீங்கள் கொடுக்கும் சக்தி மட்டும். நீங்கள் அதற்கு உங்கள் மன ஒத்துழைப்பு தரணும். நீங்கள் எந்த எண்ணத்தை ஏற்றுக்கொண்டு ஊக்கப்படுத்த வேண்டும், அக்கணத்தில் அது உங்களுடைய சொந்த எண்ணமாக மாறிவிடுகிறது. உங்கள் ஆழ்மனம் அதை உங்கள் அனுபவத்தில் கொண்டு வருவதற்கான வேலையை செய்ய துவங்குகிறது. சுயமாக தேர்ந்தெடுக்கும் வல்லமை உங்களுக்கு உண்டு அப்படின்றத நினைவில் கொள்ளுங்க. வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க, அன்பை தேர்ந்தெடுங்க, ஆரோக்கியத்தை தேர்ந்தெடுங்க. ஏற்றுக்கொள்ளப்படும் முதன்மை கருத்தின் சக்தி என்னன்னு பார்க்கலாம். இப்போது பண்டைய கிரேக்க காலம் முதல்ல தத்துவவியலாளர்களும் பகுத்தறிவாளர்களும் முக்கூற்று முடிவு என்னும் பகுத்தறியும் முறையை பற்றி கற்றறிந்திருந்தாங்க. உங்களுடைய மனம் தர்க்க ரீதியாக பகுத்தறியும் ஒன்று. நடைமுறை வார்த்தைகளில் சொல்லணும்னா உங்களது வெளிமனம் எந்த முதன்மையான கருத்தினை உண்மை என்று நம்பி ஏற்றுக்கொள்ளுதோ அந்த கருத்து தான் உங்களது ஆழ்மனம் எடுக்கும் முடிவை தீர்மானிக்கும். அந்த குறிப்பிட்ட கேள்வியோ பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டு அல்ல. உங்கள் கருத்துக்கள் உண்மை என்றால் முடிவும் உண்மையாகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு நற்பண்பும் போற்றுதற்கு உரியது. அன்பு ஒரு சிறந்த பண்பு, எனவே அன்பு போற்றுதற்குரியது. அல்லது நிர்மாணிக்கப்பட்ட எல்லா பொருட்களும் மாற்றத்திற்குட்பட்டு அழிந்து போகக்கூடியது. எகிப்திய பிரமிடுகள் நிர்மாணிக்கப்பட்டவை, எனவே அப்பிரமிடுகள் உருமாறி அழிந்து போகும். இந்த மேலே சொல்லப்பட்ட முதல் வாக்கியம் முதன்மை கருத்து என்று சொல்லப்படுகிறது. சரியான முதன்மை கருத்தை தொடர்ந்து சரியான முடிவு தான் பெறப்படுகிறது. நியூயார்க் சிட்டி நகர் மன்றத்தில் என்னுடைய மனதின் அறிவியல் சொற்பொழிவுகள் சிலவற்றில் பங்கேற்ற கல்லூரி பேராசிரியர் ஒருவர் சொற்பொழிவு முடிந்த பிறகு என்னிடம் பேசுவதற்காக வந்தார். அவர் என்னிடம் என் வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக உள்ளது, என் ஆரோக்கியம், செல்வம், நண்பர்கள் என்று அனைத்தையும் இழந்துவிட்டேன், நான் எதை தொட்டாலும் அது உருப்படாமல் போகிறது என்று சொன்னார். தன் அழிவுக்கும் வழிவகுக்கும் அவரது ஒரு முதன்மை கருத்திலிருந்தே அவரது பிரச்சனைகள் எல்லாம் துவங்குகின்றன என்பதை நான் அவருக்கு விளக்கினேன். அவருடைய வாழ்க்கையை மாற்றியமைக்க என்னுடைய சிந்தனையில் அவர் வேறொரு முதன்மை கருத்தை நிலைநிறுத்த வேண்டும். தன் ஆழ்மனதின் முடிவில்லா சக்தி தன்னை ஆன்மீக ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் பௌதீக ரீதியாகவும் வழிநடத்தி இயக்கி மேன்மைப்படுத்துகிறது என்ற கருத்து உண்மை என்று அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருந்தது. அவ்வாறு செய்துவிட்டால் அவரது ஆழ்மனம் அறிவார்ந்த முடிவுகளை எடுக்க அவரை வழிநடத்தும், அவருடைய உடலை குணமாக்கும், அவரது மனதில் அமைதியையும் சமாதானத்தையும் மீண்டும் ஏற்படுத்தும். தன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தன் மனதில் ஓவியமாக வடித்தார். அவரது முதன்மை கருத்து இதுதான்: பிரபஞ்ச பேரறிவு எல்லா வகையிலும் தலைமை ஏற்று என்னை வழிநடத்தி செல்கிறது. சிறந்த ஆரோக்கியம் என்னுடையது. ஒத்திசைவு விதி என் மனதிலும் உடலிலும் இயங்குகிறது. அழகும் அன்பும் அமைதியும் செழிப்பும் என்னுடையவை. சரியான செயல்பாடு மற்றும் தெய்வீக ஒழுங்கு ஆகிய கொள்கைகள் என் வாழ்வு முழுவதையும் ஆட்சி செய்கின்றன. என்னுடைய முதன்மை கருத்து வாழ்வின் அழிவற்ற உண்மைகளை சார்ந்துள்ளது என்பதை நான் அறிவேன். என் வெளிமனதின் சிந்தனையின் இயல்பிற்கேற்பவே என் ஆழ்மனம் செயல்படுகிறது என்பதை நான் அறிந்துள்ளேன், உணர்ந்துள்ளேன், நம்புகிறேன். இதற்கு பிறகு அவர் தனக்கு ஏற்பட்ட முன்னேற்றம் குறித்து இந்த மாதிரி எழுதியிருக்கார். எப்படி? என்னுடைய முதன்மை கருத்துக்கள் குறித்த வாக்கியங்கள் நான் மெதுவாகவும் அமைதியாகவும் அன்போடும் ஒரு நாளைக்கு பலமுறை படித்தேன். என் ஆழ்மனதின் ஆழத்தில் அவை பதிந்து கொண்டிருந்தன என்பதை நான் அறிந்தேன்.
மனதின் விதிகளின்படி விளைவுகள் கண்டிப்பாக தொடரும் என்பதில் உறுதியாக இருந்தேன். நீங்கள் எனக்கு அளித்த அறிவுரைகளுக்கு நான் என்றும் நன்றி உடையவனாக இருப்பேன். என் வாழ்வின் எல்லா துறைகளிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது நிச்சயம் வேலை செய்கிறது. ஆழ்மனம் முரண்பாடாக விவாதிக்காது. உங்கள் ஆழ்மனம் எல்லா விதத்திலும் அறிவார்ந்தது. எல்லா கேள்விகளுக்கான விடைகளையும் அது அறிந்துள்ளது. ஆனால் தனக்கு எல்லாம் தெரியும் என்பது அதற்கு தெரியாது. அது உங்களுடன் விவாதிக்காது அல்லது உங்களை எதிர்த்து பேசாது. இத்தகைய தூண்டுதல்களை என் மீது பதிக்கக்கூடாது என்று அது ஒருபோதும் உங்களிடம் கூறாது. என்னால் இதை செய்ய முடியாது என்பது எனக்கு இப்போது மிகவும் வயதாகிவிட்டது. என்னால் இக்கடமையை நிறைவேற்ற முடியாது. நான் தவறான இடத்தில் வந்து பிறந்து விட்டேன். எனக்கு சரியான அரசியல்வாதியை தெரியாது. இப்படிப்பட்ட வாக்கியங்களை நீங்கள் கூறும்போது உங்கள் ஆழ்மனதில் இத்தகைய எதிர்மறையான எண்ணங்கள் பதிய வைக்கிறீர்கள். உங்கள் ஆழ்மனம் அதற்கு ஏற்றாற்போல் செயல்விடையளிக்கும். உங்களுக்கு ஏற்படவிருக்கும் நல்லவற்றை நீங்களே தடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லாமை, கட்டுப்பாடு, விரக்தி ஆகியவற்றை உங்கள் வாழ்விற்கு கொண்டு வருகிறீர்கள். தடைகள், முட்டுக்கட்டைகள் மற்றும் தாமதங்களை உங்கள் வெளிமனதில் ஏற்படுத்தி வைக்கும்போது உங்கள் ஆழ்மனதில் குடியிருக்கும் ஞானத்தையும் அறிவு கூர்மையும் நீங்கள் மறுக்கிறீங்க. இதன் மூலம் நீங்கள் உண்மையிலேயே தெரிவிப்பது உங்கள் ஆழ்மனதால் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்பதைத்தான். இது மன இறுக்கத்திற்கும் உணர்ச்சிகளின் இறுக்கத்திற்கும் வழிவகுக்கும். உடல் நல குறைவும் நரம்பு தளர்ச்சியும் அவற்றை தொடர்ந்து வந்துவிடும். உங்கள் விருப்பங்களை நனவாக்கும் விரக்தியிலிருந்து மீள்வதற்கும் பின்வருவனவற்றை ஒரு நாளில் பலமுறை சுய பிரகடனம் செய்யுங்கள். எனக்கு இவ்விருப்பங்களை கொடுத்த அந்த முடிவில்லா சக்தி தலைமை தாங்கி என்னை வழிநடத்தி செல்கிறது. அதோடு என் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான மிகச்சரியான திட்டத்தையும் அது எனக்கு வெளிப்படுத்துகிறது. என் ஆழ்மனதின் ஆழ்ந்த ஞானம் இப்பொழுது செயல்விடை அளிக்கிறது என்பதும் நான் என் அக உலகில் உணர்ந்து வேண்டும் பொருட்கள் புற உலகில் வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதையும் எனக்கு தெரியும். ஒரு சமநிலையும் நடுநிலையும் எல்லா இடங்களையும் வியாபித்துள்ளன. இன்னும் மறுபுறத்தில் என் கதை முடிந்துவிட்டது, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீள வழியே இல்லை, நான் தடைகளிலும் சிக்கலிலும் மாட்டிக்கொண்டுள்ளேன் என்று நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் ஆழ்மனதிலிருந்து எந்த விதமான பதிலும் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் ஆழ்மனம் உங்களுக்காக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் சரியான வேண்டுகோளை முன்வச்சு அது ஒத்துழைப்பை பெற வேண்டும். அதனுடைய ஒத்துழைப்பை நீங்கள் பெறணும். அது எப்போதும் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கு. உங்களுடைய இதய துடிப்பையும் மூச்சையும் இந்த நிமிடத்தில் அது கட்டுப்படுத்தி கொண்டிருக்கு. உங்களது விரலில் ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டு விட்டதுன்னா உடனே அது ஒரு சின்ன சிக்கலான குணமாதல் செயல்முறையை முடுக்கிவிடுது. அதன் அடிப்படை இயல்பு எப்போதும் வாழ்வு குறித்தே தான் இருக்கும். என்றென்றைக்கும் உங்களை கவனிப்பதும் பாதுகாப்பது தான் அதன் முதன்மையான செயல்கள். உங்கள் ஆழ்மனதிற்கென்று தனியாக ஒரு மனம் இருக்குது. ஆனால் அது உங்களது எண்ணத்தையும் உலக்காட்சி அமைப்புகளையும் ஏற்றுக்கொள்கிறது. உங்களுடைய பிரச்சனைக்கான விடையை நீங்கள் தேடும்போது உங்கள் ஆழ்மனம் செயல்விடை அளிக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் வெளிமனதில் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னும் ஒரு உண்மையான தீர்மானத்திற்கு வர வேண்டும்னும் அது எதிர்பார்க்கும். உங்கள் கேள்விக்கான விடை உங்கள் ஆழ்மனதில் உள்ளது அப்படின்றத நீங்கள் அங்கீகரிக்கணும். நீங்கள் இதிலிருந்து மீள்வதற்கு வழியே இல்லை, நான் மிகவும் குழம்பி போயிருக்கேன், எனக்கு ஏன் ஒரு பதிலும் கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் அழித்து விடுவதற்கு சமமானது. உங்களது மனதின் ஓட்டத்தை இழுத்து பிடித்து அதனை அமைதிப்படுத்துங்க. உங்களை ஆசுவாசப்படுத்திக்கோங்க. கவலையை விட்டொழியுங்க. அமைதியாக மீண்டும் மீண்டும் மனதார இந்த சுய பிரகடனத்தை சொல்லுங்கள். என் ஆழ்மனதிற்கு விடை தெரியும். அது இப்போது எனக்கு செயல்விடை அளிக்கிறது. நான் அதற்கு நன்றி கூறுகிறேன். ஏனெனில் என் ஆழ்மனதின் இந்த முடிவில்லா சக்தி எல்லாவற்றையும் அறிந்துள்ளது. எனக்கான மிகச்சரியான விடையை அது எனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. என் உறுதியான நம்பிக்கை இப்பொழுது என் ஆழ்மனதின் கம்பீரத்தையும் பெரும் புகழையும் விடுவிக்கிறது. இது இவ்வாறு இருப்பதை குறித்து நான் பேரின்பம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. நம்ம இதுவரைக்கும் பார்த்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆழ்மனதின் அற்புத சக்தியில் டே 2ல் இருக்கக்கூடிய
உங்கள் மனம் எப்படி இயங்குகிறது அப்படின்றத பார்த்தோம். இதனுடைய ரீகேப்பு ஒரு சின்ன வீடியோவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.